செல்லப்பாண்டிய மேம்பாலத்துக்கு மேல நின்றுட்டு இருக்கேன். குண்டும் குழியுமா இங்க வந்தா மரண நிச்சயம். உங்களுக்கு வாழ்க்கை நிச்சயமா என்னன்னு எனக்கு தெரியல, மரண நிச்சயம். இன்னைக்கு மழை பெய்யாததுனால இதுல குழி இருக்குன்னு தெரியுது, இல்லாட்டி தெரியாது. எவ்வளவு பெரிய மேம்பாலம் பாத்துக்கோங்க. இதுல போறவன் மரண கருணை போன மாதிரி தான் போக வேண்டியது இருக்கு. மாநகராட்சி நிர்வாகம், ஹைவேஸ், மாவட்ட நிர்வாகம் என்ன செய்து கொண்டு இருக்கிறது? மழை நேரத்துல இவ்வளவு பெரிய குழியாங்க, அது ஆயிரக்கணக்கான மக்கள் போற வழியில பாருங்க, எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் போயிட்டு இருக்காங்க. எங்கே குழி? படுகுழி. 5 வருஷம் நீங்க ஓட்டு போட்டதுடைய தண்டனைய அனுபவிக்கீங்க. யோசிச்சு பாருங்க. ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கவனிக்கல, ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி கவனிக்கல. இது முதன்மையான இடங்க, ரஷ் ஏரியா இல்லையா? செல்லப்பாண்டிய மேம்பாலங்கிறது ரொம்ப ரஷ் ஏரியா. ஆனா யாரு கேட்பாரட்ட அனாதையாக பாளையங்கோட்டை சட்டமன்றம் எப்படி கிடக்கு பாருங்க. 5 வருஷம் ஆச்சு, இதே நிலைமைதான். ஒருத்தரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, எந்த அரசாங்கமும் எதுவும் செய்ய மாட்டாங்க. என்ன வேலை முடிஞ்சது? 2 கல்லு 2 செங்கலையாவது போடுவோமேன்னு பாக்க. ரோடுக்கு கமிஷன் எங்கே போனது? நிர்வாகம். குழிய நிரப்புங்க, எங்களை படுகுழிய தள்ளாதீங்க. ஓட்டு போட்ட எங்களுக்கு சமக்கூலி செய்யாதீங்க. வாழ விடுங்க, சாதாரண மக்களை வாழ விடுங்க. திருநெல்வேலி, பாளையங்கோட்டை சட்டமன்ற வாக்காளர் பெருமக்களே, 2026 இந்த குழி உங்களுக்கு வேண்டும். நல்லாட்சி தருவதற்கு ஓட்டை சிந்திச்சு பார்த்து ஓட்டு போடுங்க. ஓட்டு கேட்க வர்றவங்களுக்கு நல்லா கேள்வி கேளுங்க. இத பாக்குற மக்கள் அனைவரும் ஷேர் பண்ணுங்க. சிஎம்க்கு போட்டோம், மாவட்ட ஆட்சியருக்கு போட்டோம், மாநகராட்சி கமிஷனருக்கு போட்டோம், சட்டமன்ற உறுப்பினருக்கு போட்டோம். நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேங்க, கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன். இன்னைக்கு மழை இல்ல, குழி தெரியுது. மழை இருந்தா குழி தெரியாது. சாதாரண கார்ல போறவங்க கார் கிளாஸ ஏத்தி விட்டு போவாங்க. ஆனா அந்த 2 வீலர்ல போறவங்க 10,000 ரூபாய் செலவழிக்கணும். இதே ரோட்ல தான் போயிட்டு வரணும். யாராவது கேள்வி கேட்பீங்களா? யாருக்காவது கேள்வி கேட்க தைரியம் இருக்கா? குழந்தைக்கு இதுல விழுந்துட்டா மண்டை உடஞ்சு ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். இந்த அவல நிலையை போக்க நான் கேள்வி கேட்டுக்கொண்டே இருப்பேன்.